ஹே கைஸ், இந்த ஒரு வாட்டர் பாட்டில் பார்த்தீங்கன்னா டிமார்ட்டில் நான் பர்ச்சேஸ் பண்ணேன். ஒரு வாட்டர் பாட்டில் ரேட் பார்த்தீங்கன்னா 49 ருபீஸ். எங்கள் அம்மா வாஷ் பண்ணி வெயிலில் காய்ச்சிக்கு இந்த மாதிரி உருகிடுச்சு. ஸோ அதனால் இதுக்கப்புறம் பர்ச்சேஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஃப்ளிப்கார்ட்டில் இது ஆர்டர் பண்ணி, இது ஆர்டர் பண்ணதுக்கான முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த வாட்டர் பாட்டில் ரவுண்ட் ஷேப்பில் இல்லாமல் ஸ்கொயர் ஷேப்பில் பாக்ஸ் ஷேப்பில் இருந்தது 1 லிட்டரு. ஸோ 300 ருபீஸ் பார்த்தீங்கன்னா 6 கலர்ஸ் கொடுத்துருந்தாங்க. வாங்கி அன்பாக்ஸ் பண்ண ஆரம்பிச்சு 6 கலர்ஸு நல்லா 1 லிட்டர் நல்லா லென்த்தாகவும் இருந்தது, நல்லா க்யூட்டாகவும் இருந்தது பார்க்குறது, லீக் ப்ரூஃபாக சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா வாட்டர் பாட்டில்ஸும் ஓப்பன் பண்ணி பார்க்க ஆரம்பிச்சேன். மற்ற வாட்டர் பாட்டில்ஸ் வாங்க வந்து பார்த்தீங்கன்னா உள்ள பாக்டீரியா அந்த பிளாஸ்டிக் ஸ்மெல் வரும்னு சொல்லிட்டு ஒரு விஷயம், ஒரு சின்ன ஒரு காட்டனில் ஒரு கெமிக்கல் மாதிரி ஒரு இது வச்சுருப்பாங்க. ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிராம்பு வச்சுருந்தாங்க. ஸோ ரொம்ப பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். ஸோ அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பாக்ஸையும் அன்பாக்ஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா 6 வாட்டர் பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 7 கிராம்பு இருந்தது. இந்த பாட்டில் மட்டும் 2 இருந்தது. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா இவ்வளோ கிராம்பு இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணி பிடிச்சி இதில் லீக் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்க்குறது, தண்ணி ஃபுல்லாக பிடிச்சி இங்கே காட்டுறேன் பாருங்கள். நான் ப்ரெஸ் பண்ணி எந்த ஒரு தண்ணி கீழே கொட்டல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரவுண்ட் வாட்டர் பாட்டில் 4 வச்சாலே ஃப்ரிட்ஜில் ரொம்பிடும். இது வந்து பார்த்தீங்கன்னா 6 வாட்டர் பாட்டில் வச்சு எதுவும் ரொம்பவே இல்லை. இது வாங்க நினச்சினா கீழே லிங்க் தரேன், யூஸ் பண்ணி